பிருத்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடித்து தமிழ் மலையாளம் ரெண்டுத்துலேயுமே பெரிய லெவலில் ஹிட்டான படம் தான் லூசிஃபர். அதாவது ஒரு டான் ப்ளஸ் பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவியாக எடுக்கப்பட்டிருந்த இந்த படத்தை மோகன் ராஜா, அதாவது ஜெயம் ரவியோட அண்ணன், தெலுங்கில் ரீமேக் பண்ணிகிட்ருக்காரு. இந்த படத்தில் மோகன்லால் நடித்த வேடத்தில் நடிக்கிறது வேறு யாரும் இல்லைங்க, நம்மளுடைய சிரஞ்சீவி காரு தான். இந்த படத்தில் சல்மான் கான் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட அவர் தரப்புலேருந்து ஒத்துக்கிட்டதாகவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படி பண்ணுறதா இருந்தால் நிச்சயம் பிருத்திவிராஜ் அந்த படத்தில் பண்ண அந்த கெஸ்ட் ரோலை தான் இவர் பண்ணுவார். அதாவது கிட்டத்தட்ட மோகன்லாலுக்கு ஒரு கமாண்டோ மாதிரியான ரோல். ஸோ சிரஞ்சீவி காருக்கான ஒரு கமாண்டோ மாதிரியான இல்லை ஒரு ஃப்ரெண்டு மாதிரியான ரோலை சல்மான் கான் இந்த படத்தில் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது இல்லாமல் ஆல்ரெடி திம்மராசு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பல படங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு வளர்ந்து வர ஒரு தெலுங்கு ஹீரோவான சத்யதேவ் இந்த படத்தில் கமிட் ஆகியிருக்காரு. அவர் கண்டிப்பாக இந்த படத்தில் தன்னுடைய தம்பி வேடத்தில் நடிப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசல் புரசலான செய்திகளும் ஓடிட்டுருக்கு. ஸோ லெட்ஸ் ஹோப் ஃபார் த பெஸ்ட். இந்த படமும் ஒரு பெரிய லெவல் ஹிட் ஆகுன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ சினிஃப்ளிக்ஸ் 360.